தமிழரசி தமிழரசி ஐய தமிழில் ஒரு துளி. என் தோட்டம் என் தோட்டம். தாத்தா வைத்த தென்னையுமே தாத்தா வைத்த தென்னையுமே தலையாய் இளநீர் தருகிறது. தலையால் இளநீர் தருகிறது. பாட்டி வைத்த கொய்யாவும் பாட்டி வைத்த கொய்யாவும் பழங்கள் நிறைய கொடுக்கிறது. பழங்கள் நிறைய கொடுக்கிறது. அப்பா வைத்த மாஞ்செடியோ அப்பா வைத்த மாஞ்செடியோ அல்வா போல பழம் தருது. அல்வா போல பழம் தருது. அம்மா வைத்த முருங்கையுமே அம்மா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அளவில்லாமல் காய்க்கிறது. அண்ணன் வைத்த மாதுளையோ அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல பழுக்கிறது. கிண்ணம் போல பழுக்கிறது. சின்னஞ்சிறுவன் நானும் சின்ன சிறுவன் நானும் ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. என் தோட்டம். தாத்தா வைத்த தென்னையுமே தலையால் இளநீர் தருகிறது. பாட்டி வைத்த கொய்யாவும் பழங்கள் நிறைய கொடுக்கிறது. அப்பா வைத்த மாஞ்செடியோ அல்வா போல பழம் தருது. அம்மா வைத்த முருங்கையுமே அளவில்லாமல் காய்க்கிறது. அண்ணன் வைத்த மாதுளையோ கிண்ணம் போல பழுக்கிறது. சின்ன சிறுவன் நானும் ஒரு செடியை நட்டு வளர்ப்பேனே. ஹாய் கிட்ஸ், எனக்கும் என் தம்பிக்கு டிராயிங், கலரிங், கிராஃப்ட்னா ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? அப்ப உங்களோட டிராயிங், கலரிங், கிராஃப்ட் ஒர்க் எல்லாம் எங்களோட வெப்சைட்ல அப்லோட் பண்ணுங்க. தமிழரசி ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. For more videos, please subscribe my channel. That's it.